ரெண்டாவது மேட்ச் ஹேக்கர் பாய்ஸ். சரி, போன மேட்ச் பார்த்தோமே அதேமாதிரி ரெண்டாவது மேட்ச் ஹேக்கரு. என்னடா ரெண்டாவது மேட்ச் மேடா ஹேக்கரு அப்படின்னு கேட்டோம். ஆமாம், ரெண்டாவது மேட்ச் ஹேக்கரு. இங்கே கேட்டை திறந்து விட்டானுங்க. திறந்து விட்டா அந்த மூளைக்கு போகிறோம். உடனே நாக்கி என்னடா நாக்கு, நான் மட்டும் நாக்கு இந்த கூட சந்தோஷம். ஸ்குவாடே நாக்கி, ஸ்குவாடில் ஒருத்த மட்டும் தான் தப்பிச்சிருக்கான். எல்லாம் பாம் பாஸ்கர்ஸ் பழகுது. டேரெக்டாக சிவகாசிலேருந்தே எல்லாம் பாம்பெலாம் வாங்கிட்டு வந்துட்டானு கொடுக்குது. தூக்கி மண்டமலே அசால்ட்டாக ஏற்கிறான். அவன் டீம் மட்டும் கொடுக்குறானு கொடுக்குது. அள்ளி இந்தாடா சார் நீ போடுற போய் சாவட்றா அப்படின்னு டீம் மட்டும் அள்ளி கொடுக்குறானுங்க. அவனையும் இஷ்டத்துக்கு தலைமையிலே போட்டு சாவடிக்கிறான். எப்படி வந்தானே தெரில. திரும்பி பார்க்குறோம் ஆளாளுக்கு ஒரு மூலையில் நின்றுட்டுருக்கானுங்க. சரி, மெடிக்கிட்ட போட்டு மேலே வந்தேன். எங்கடா அப்படின்ட்டு சரி அவனுக்கு வந்துட்டா போட்டு விட்றலாம் அப்படின்னு சார் 2 HP தையத்தக்கான்னு ஓடி வந்து ஒரு குட்டுக்கு பின்னாடி உட்காந்து மெடிக்கிட்டு போட்டுட்ருக்கேன். இவன் வேறு பத்து வந்து நான் கேட்டேன் எவனை தூக்கிறதா தெரியல. திரும்பி இன்னும் அதுக்குள்ளே வந்துட்டா போட்டு ஸ்குவாடு கட்டுறீங்க. சரி, நெக்ஸ்ட் ரவுண்ட் நினச்சிருந்தேன். சரி, நெக்ஸ்ட் ரவுண்டில் போய் A94 வச்சு நல்லா அழுத்தி விட்றலாம் அப்படின்ட்டு கன்று எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு போனால் இங்கேருந்து நான் ஓட்டேன், அந்த மூளைக்கே ஓட்டேன், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அங்கே போய் பார்த்தா மண்டை மேலே அழுத்துறானுங்க. என்னடா மண்டை மேலே அழுத்துறீங்க, நானும் பிள்ளையர் தான்டா அப்படின்ட்டு நானும் முடிஞ்ச அளவுக்கு அப்படி குடு குடு குடுன்னு ஓடிட்டேன். சரி பேசிக்கலாம், தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி. சரி, 2 பேர்த்த அதை போட்டு அடிக்கலான்ட்டு மேலே போய் வச்சு நல்லா ஸ்கோப்பின் ஸ்கோப்போட ஆக்கரே அழிச்சு முடிச்சிட்டேன். 2 பேர்த்த அடிச்சிட்டேன். ஸ்கோப்பின் ஸ்கோப்போட அழுத்த அடி அடி அடின்னு ஸ்கோப்பின் ஸ்கோப்போட ஆக்கரே அப்படி முடிச்சிட்டேன் 2 பேர்த்த. சரி, 2 பேர்த்த முடிச்சுமே மேட்ச் ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்ட்டு அடித்து மண்டையெல்லாம் கிழிச்சு விட்டானுங்க. 2 பேர்த்த நாக் பண்ணிட்டோம். எப்படியாவது அடின்னு அடிச்சு. ஓகே, இன்னும் 2 பேர் தான் இருக்கானுங்க. அவனுக்கு கூட முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் தொலைவிட்டு போயிட்டுருக்கோம். முடியவே இல்லை. எங்களையே போட்டு அழுத்துறானுங்க. நாங்கள் ஸ்குவாடாக இருக்கோம். அவனுக்கு டியோ வந்தாலும் என்னமா விளாட்றானுங்க. இவங்களாம் அலுமினியம் கொண்டா செஞ்ச ஹெல்மெட்டு போட்டு வந்தால் கூட மண்டையை கிழிச்சு விட்டுறானுங்க வேறு லெவலில். சரி அடின்னு அடித்து மேட்சை ஜெயிச்சிட்டோம். சரி, அடுத்த மேட்ச் அப்படின்னு போட்டா வெறி கொண்டத்தனமாக குண்டை தூக்கி தலைமையிலே போடுறான். அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேறு உசு பேச்சு விட்டானுங்க பழகு. அவ்வளோ குண்டை எடுத்துகிட்டு வந்து தலைமையிலே பேசுகிறான். என்னடாடி அப்படின்ட்டு. ஓகே அப்படின்ட்டு நாங்கள் இங்கேருந்து லாபியை கிராஸ் பண்ண தான் இங்கேருந்து ஒவ்வொருத்தர் தலைமையில ஒவ்வொரு குண்டு நச்சுன்னு இறங்குது. சொல்லி வாயமுல்ல 3 பேருமே நாக்கு. டீமில் ஒருத்தன் தான். அவன் இங்கே அந்த மூலைக்கு திரும்பி பக்கத்தில் அந்த மூலையில் இருக்கான். இவன் எங்கே வந்து ரிவ்யூ பண்ண போகிறான்ட்டு பார்த்தா சரி ரைட்டு இது இவன் தான் ஹேக்கரு. வேறு லெவலில் சீட்டு கொடுக்கலான்னு பார்த்தா சரி கூட வந்துட்டேன். ஸோ ஓகே, இந்த மேட்ச் ஃபுல்லு கவரோட ஹிஸ்ட்ரி எல்லாம் ஹெல்மெட் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். இவங்களாம் என்ன பண்ணிட்டானுங்க, சுற்றி க்ளோவல் போட்டு உட்காரண்டு அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. மேட்ச்சு 2-3 நிமிஷம் கூட எடுத்துக்கலாம். டக்குன்னு மேட்ச் முடிச்சிருச்சு. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு சரி என்ன பண்ணுறோமோ பண்ணுவோம் அப்படின்ட்டு பார்த்தா இங்கேருந்து அடி வாங்கிட்டான். சரி, க்ளோவர் போட்டு தப்பிச்சுட்டு பார்த்தா ஓடி வரானுங்க. ஓடி வந்ததை பார்த்தா சரி அப்படி தான் நான் ஒருத்தன் தான் இருக்கேன். சரி, நான் போய் அவன் சரி தோத்தாலும் சரி இப்படி தான் நான் ஒருத்தன் தான் இருக்கேன். இப்படி தான் அடிச்சிருவான். சரி, நான் அப்படியே போய் ஏறி அடிச்சிடலாம் அப்படின்னு மேலே ஏறனையும் சரி ஓகே அப்படின்ட்டு க்ளோவல் போட்டு கவர் எடுத்துட்டேன். கவர் எடுத்தோடனே திரும்பி பார்த்தா இந்த பக்கம் வேண்டாம். சரி, அழுத்தி பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரே பிளட்டு நான் போல எகர்னா ஒரே ஒரு பட்டு நடத்தணும். டக்குன்னு நான் செத்துட்டேன். என்னடா அப்படின்ட்டு வேறு லெவலில் ஹேக் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. சரி, இந்த மாதிரி தான் ஏதோ உருப்படியாக போய் அழுத்தி பிடிப்போம், ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு 4 குண்டு ஒரு ஹெல்மெட்டு அலுமினி உண்டா என்னெல்லாம் தூக்கி போட்டு போனால் என்ன நான் இங்கேருந்து போயிட்டோம். அந்த லாஸ்ட் வரைக்குமே போயிட்டோம். ஆனால் எப்படியே வச்சு அழுத்திட்டானுங்க. நீங்கள் பாருங்கள், சொல்லவே தேவையில்லை. இங்கேருந்து போனால் போயிட்டே இருக்கோம். நான் கூட தையத்தக்கன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். இங்கேருந்து திரும்பி பார்க்குறேன் டீம் மீட்டராக நாக்குது. நானும் நாக்கு எங்கே இந்த ராவ் போட்டு வந்துச்சு. எப்படி என் பின்னால் வந்தானே தெரில. அந்த அடிச்சுட்டு அவன் படுக்க போகிறான். நானும் பார்க்குற எல்லாத்துக்கும் சிக்கிட்டு இப்படியே கொடுத்துட்டே இருக்கேன். சரி, இவங்க 2 பேர் இருக்கானுங்க. இவங்க 2 பேரும் அடிப்பானுன்னு பார்த்தா இவங்க 2 பேர்த்தையும் அசால்ட்டாக அடித்து பாக்கெட்டில் தூக்கி போட்டு போகிறானுங்க. சரி, இருந்தாலும் லாபிக்கு போக வேண்டியதான். முடிச்சிட்டானுங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் முடிச்சிட்டான். சரி பாருங்கள் அப்படின்ட்டு நானும் ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். இவனும் நம்ம டீம் ஹேக்கரையே முடிச்சிட்டானுங்க. சரி ஓகே, போக வேண்டியதான் வீட்டுக்கு. சரி, ஹேக்கரையாவது அப்படி அடித்தமேன்ட்டு நமக்கு ஒரு பெருமை இருந்திருப்போது. நாம் தான் ஃபஸ்ட்டு. ஓகே, போகிற மேட்செல்லாம் ஹேக்கரை வந்தால் எங்கடா எடுத்து வீடியோ போடுறது, ஏங்கடா